அல்டிமேட்ல இந்த வாரம் சிம்பு தான் ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்னு எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே வந்தாச்சு, செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சிம்பு கேட்டிருந்தாரு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோவில் ஹவுஸ்மேட்ஸுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற விதமாக ஒரு சில விஷயம் நடத்துறாங்க. அதாவது ஒரு டார்க் ரூமில் சிம்பு ஒரு சேரில் உட்காந்துக்கிற மாதிரியும் ஹவுஸ்மேட்ஸ் ஒவ்வொருத்தவங்களா கண்ணை கட்டி கூட்டு ஆப்போசிட் ஒரு சேரில் உட்கார வச்சிருக்காங்க. அப்போ அவங்க சிம்பு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் பாலாஜி முருகதாஸை கண்ணை கட்டி கூட்டு வந்து ஃப்ரண்ட்ல உட்கார வைக்கிறாங்க. அவர் சிம்புவை பார்த்ததுக்கு அப்புறமா தலைவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருந்த கோட்டை கட்டி அப்படியே சுத்துறாரு. ஒருவேளை பாலாஜி முருகதாஸ் இந்த இடத்துல சிம்பு கொஞ்சம் ஐஸ் வைக்கிறாரோ அப்படின்னு தோணுது. அடுத்ததான் அபிராமி வராங்க. அபிராமி சிம்புவை பார்த்துட்டு செம ஷாக்காய் கத்துறாங்க. அடுத்ததான் அனிதா வராங்க. அவங்களுக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வாயை கையை வச்சு பொத்திக்கிட்டு ஆச்சரியத்துல அப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாமரை வராங்க. தாமரை ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கும் போது நான் வந்துட்டேன், இனிமே நம்ம ஷோ அப்படின்னு சிம்பு வந்து தாமரையிட்ட சொல்றாரு. தாமரையும் சரி ஓகேன்னு மண்டையாட்டுறாங்க. பிக் பாஸ் அல்டிமேட் அப்டேட்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.